வணக்கம். சற்றுமுன் குறித்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்த 7 நாட்களுக்கு 18 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி வரும் 5ஆம் தேதி எந்தெந்த மாவட்டங்களுக்கு தற்போது கனமழை கொட்டித்திருக்கும் என்று தற்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகம் முழுவதும் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்று சொன்னாலும் எங்களோட மாவட்டத்திற்கு மழை பெய்யுமா, எங்களோட மாவட்டத்தில் அதிகமான வெயில் இருக்குது, எப்போதும் மழை பெய்யும் அப்படின்னும் மக்கள் எல்லாமே காத்துட்ருக்காங்க. அதனால் நாளை நாட்கள் 14ஆம் தேதி, அதாவது வரும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போன்று இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாதம் 15ஆம் தேதி 18 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. இதனால் எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை பெய்யாமல் இருக்கோ அந்தந்த மாவட்டங்களுக்கு மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டாங்க. இதனால் அது எந்தெந்த மாவட்டங்களில் தற்போது மழை பெய்யக்கூடும் என்பது இப்போ பார்த்தலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னா நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, புதுக்கோட்டை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்கள் நாளை மறுநாள் கனமழை நீடிக்கும் என தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதே போல கரூரில் மேற்கு திசை காற்று காரணமாக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டன. நன்றி, வணக்கம்.